அம்பாங் பாயிண்ட் அருகே பையோடு மாயமான 1 மில்லியன் ரிங்கிட் ரொக்கப்பணம் மீட்பு. பகடிவதையை கண்காணிக்க கூடுதல் வார்டன்கள், தற்காப்பு அமைச்சு முடிவு. குவாந்தானில் கட்டுமான தொழிலாளிக்கு கத்தி குத்து, பஹாங் தெங்கு முடாவின் மகன் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு. ஸ்ரம்பான் தனியார் பள்ளி மாணவர் 4வது மாடியிலிருந்து விழுந்து மரணம். இந்தோனேசியாவின் மேற்கு சுமத்ராவில் மெராப்பி எரிமலை குமுறியது. நேற்று ஸ்லெங்கோர் அம்பாங்கில் காணாமல் போன 1 மில்லியன் ரிங்கிட் ரொக்க பணம் திரும்ப கிடைத்திருக்கிறது. அந்த பணம் வைக்கப்பட்டிருந்த பை அது காணாமல் போனதாக கூறப்பட்ட சில மணி நேரங்களிலேயே காரோட்டி ஒருவரால் கண்டெடுக்கப்பட்டு போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஸ்லெங்கோர் போலீஸ் துணைத் தலைவர் டத்து எஸ் சசிகலா தேவி இன்று இதனை உறுதிப்படுத்தினார். அம்பாங் பாயிண்ட் மால் பேரங்காடியில் உள்ள ஒரு வங்கியிலிருந்து நேற்று பாதுகாப்பு நிறுவனத்தின் வேனில் எடுத்துச் செல்லும் போது அந்த பணப்பை சாலையில் விழுந்திருக்கின்றது. இந்நிலையில் அதனை கண்டெடுத்து போலீசிடம் ஒப்படைத்தவர் பாதுகாப்பு வேனில் இருந்தவர்கள் உள்ளிட்டோரின் வாக்குமூலங்களை போலீஸ் பதிவு செய்து வருகிறது. உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய், பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய். எதிர்காலத்தில் பகடிவதையினால் மலேசிய தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்கள் காயத்திற்கு உள்ளாகுவது அல்லது மரணம் ஏற்படும் சம்பவங்களை தடுப்பதற்கு தற்காப்பு அமைச்சு பல்வேறு நடவடிக்கைகள் மற்றும் விதிமுறைகளை எடுக்கவிருக்கிறது. மாணவர்களை கண்காணிப்பதற்கு வார்டன்களை அதிகரிப்பதோடு அவர்கள் மீது கூடுதல் கவனம் செலுத்தப்படும் வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தற்காப்புத்துறை துணை அமைச்சர் அட்லி ஜஹாரி தெரிவித்திருக்கிறார். உயர்கல்வி நிலையங்களில் பகடிவதை நடைபெறுவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாணவர்களிடையே மட்டுமின்றி மாணவர்கள் மற்றும் இதர தரப்புகளிடம் பகடிவதை ஏற்படுவதை நாம் அனுமதிக்கக்கூடாது. ஆனால் இதற்கு முன் மாணவர்களிடையே பகடிவதை ஏற்பட்டுள்ளதை நாம் பார்த்துள்ளோம் என அட்லி கூறினார். மலேசிய தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தில் பகடிவதை சம்பவங்கள் மீண்டும் ஏற்பட்டால் அமைச்சு அதனை சகித்துக் கொள்ளாது என்பதோடு நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைக்கு ஏற்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் எச்சரித்தார். அதே வேளையில் பகடிவதை சம்பவம் குறித்து போலீசில் புகார் செய்யப்பட்டால் சட்டத்திற்கு ஏற்ப விசாரணை நடத்துவதற்கு போலீசிற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். கட்டுமான தொழிலாளியை தாக்கியதாக பஹாங் சுல்தானின் இளைய சகோதரர் தங்கு முடா தங்கு அப்துல் ரஹ்மானின் புதல்வர் இன்று நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். 44 வயது அலியாஸ் அவாங் என்பவரை தாக்கியதாக 20 வயது தங்கு எடி அகாஷியா மற்றும் இதர 4 மீது குவாந்தான் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. அந்த இதர 4 ஒருவர் போலீஸ் அதிகாரி என்றும் கூறப்படுகிறது. ஜூன் 6ஆம் திகதி குவாந்தான் ஜலான் தலோக் சிகேக்கில் அலியாஸை காயப்படுத்தும் நோக்கில் அவரின் வலது தொடையில் கத்தியால் கூத்தியதாக அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டனர். எனினும் 5 குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரியிருக்கின்றனர். இதையடுத்து தலா 7000 ரிங்கிட் தொகையில் அவர்களை நீதிமன்றம் ஜாமீனில் விடுவித்தது. டிசம்பர் 11ஆம் திகதி வழக்கு மறு செவிமடுப்புக்கு வரும் என்றும் நீதிபதி அறிவித்தார். அரச குடும்பத்துடன் தொடர்புடைய ஒருவரிடமிருந்து கைபேசி அழைப்பு வந்து சம்பவ இடத்திற்கு போனபோது சுமார் 20 பேர் தன்னை தாக்கியதாக ஜூன் 8ஆம் திகதி செய்திருந்த போலீஸ் புகாரில் அரியாஸ் கூறியிருந்தார். அரச குடும்ப வாரிசு ஒருவன் தனது காலை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதில் அதிர்ஷ்டவசமாக கூறி தப்பியது. ஆனால் தொடையில் கத்தியால் குத்திவிட்டனர் என அந்த புகாரில் அலியாஸ் தெரிவித்திருக்கிறார். நகரி சம்பிலான் ஸ்ரம்பான் லோபாக்கில் உள்ள தனியார் பள்ளியின் 4வது மாடியிலிருந்து விழுந்து 16 வயது மாணவர் உயிரிழந்தார். இன்று காலை 6 மணிக்கு அம்மாணவர் பள்ளிக்கு வந்தபோது அந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் வந்து பார்த்தபோது அம்மாணவர் ஏற்கனவே இறந்துவிட்டது உறுதி செய்யப்பட்டது. எனினும் அவர் எப்படி கீழே விழுந்தார் என்பது தெரியவில்லை. பள்ளி நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் அச்சம்பவம் தொடர்பான போலீஸ் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என கூறியிருக்கிறது.
இந்தோனேசியாவின் மேற்கு சுமத்ராவில் உள்ள மெராப்பி எரிமலை இன்று காலை குமுறியதில் 800 மீட்டர் உயரத்திற்கு சாம்பல் துகள்கள் காற்றில் கலந்ததாக எரிமலை மற்றும் புவியியல் பேரிடர் மையம் தெரிவித்துள்ளது. ஜகார்த்தா நேரப்படி காலை 8:54 மணிக்கு வெடிப்பு ஏற்பட்டது. எரிமலை பகுதியிலுள்ள கிழக்கு மற்றும் வடகிழக்கில் சாம்பல் பரவியது. எரிமலை வெடித்த பகுதியிலிருந்து 4.5 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு குடியிருப்பாளர்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். எரிமலையின் சரிவுகளில் உருவாகும் எரிமலை குழம்புகள் கனமழையின் போது பாயக்கூடும் என்பதால் ஆற்றோரங்களில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளனர். இந்தோனேசியாவில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வரும் 127 எரிமலைகளில் மராப்பியும் ஒன்றாகும். இது நில அதிர்வு செயலில் உள்ள பசிபிக் நெருப்பு வளையத்தில் அமைந்திருக்கிறது.